ஏன் மம்மி என்னாச்சு? வெளியில தலை காட்டவே முடியல. நீ ஒருத்தைய கட்டிட்டு வந்திய 3 வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தை ஒண்ணும் இல்லைன்னுட்டு எல்லாரும் எனக்கு கிண்டல் பண்றாங்க. மம்மி அதான் மம்மி நான் அன்கிட்ட பிளான் பண்ணிருக்கோம். என்னன்னா அன்கிட்ட ஃபுல் பாடி செக்அப் பண்ணலாம்னு பிளான் இருக்கிற மம்மி. அதாவது ஒழுங்கா பண்ணுங்க, அதுல ஏதாவது நல்ல ரிசல்ட் வருதா பார்க்கலாம். அதே மாதிரி அன்கிட்ட என்ன சொன்னா ஃபுல் பாடி செக்அப் பண்ணலாம்னு சொன்னா மம்மி. அவ முன்ன எதுக்கு பண்ணணும்? உன்கிட்ட என்ன குறை இருக்கு? அவகிட்ட குறை வச்சுட்டு உன் மேல பழி போடுறாளா அவ? எதுக்கும் செக் பண்ணிட்டு சேஃப் தானே மம்மி. என்னமோ செய், என்னையா கேட்க போறீங்க? போங்க. சரி மம்மி நான் கிளம்புறேன். இந்த பாரு, இப்பவே சொல்லிடுறேன் கேட்டுக்கோ. அவன் மேல ஏதாவது குறை இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, அவளை டைவர்ஸ் பண்ணிட்டு நீ வேற நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிடுவேன். ஓ போமி. மம்மி நான் டாக்டர் போயிட்டு வந்தேன் மம்மி. கோர்ஸ் என்ன சொன்னா எனக்கு தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மம்மி. அப்படியாப்பா? அவன் மேல ஒன்றும் குறை இல்லையா? அவன் மேல எந்த குறையுமே இல்லை மம்மி. ஆனா இப்ப யோசிச்சு பாருங்க, நான் ஹாஸ்பிட்டல் போய் என்ன சொன்னீங்க, இதே அன்கிட்ட ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அவளை டைவர்ஸ் பண்ணி நான் வேற ஏதாவது கல்யாணம் பண்ணு சொன்னீங்க. இப்போ அவங்க அம்மாக்கு என் மேல தான் ப்ராப்ளம் இருக்குன்னு தெரிஞ்சா என்ன அவங்க மம்மி என்ன டைவர்ஸ் பண்ண சொல்லிட்டு அவள் வேற ஏதாவது கல்யாணம் வச்சா எப்படி மம்மி இருக்கும் உங்களுக்கு? தயவுசா அப்படி எப்பவுமே பேசாதீங்க மம்மி. யார் மேல குறைக்குலாம் சொல்ல முடியாது மம்மி.